देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनीति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा शिवाचादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण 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 हरे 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 राम हरे राम राम हरे राम हरे हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे राम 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 हरे हरे हरे। हरे। हरे जय कृष्ण जय श्री माताजी चैतन्य प्रणम। जय नित्यानंद जय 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 श्री जय कृष्ण चैतन्य नित्यानंद। नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय अद्वैत अद्वैत चंद्र चंद्र जय जय गौर भक्त गौरभक्त वृंद वृंदा। जय श्री चैतन्य जय नित्यानंद। जय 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 श्री जय जय चैतन्य जय जय नित्यानंद। नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय अद्वैत अद्वैत चंद्र चंद्र जय जय गौर भक्त गौरभक्त वृंद। वृंदा। हरे कृष्णा। यस प्रभु இன்னைக்கு 14 சாப்டர் என்ட்ரி போல இருக்கு. ஆமா माताजी வெரி நைஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஹரே கிருஷ்ணா. நான் கேட்டது இப்போ வாய்ஸ் கேக்குதா நான் பேசுறது? நல்லா கேக்குது மாதாஜி. ஓகே ஹரே கிருஷ்ணா. ஓகே, லார்ட் சைத்தன்யா சைல்ட்ஹுட் பாஸ்ட் டைம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் சாப்டர் ஆயிட்டு இருக்கும். ஜஸ்ட் ஒரே ஒரு செகண்ட். சோ லார்ட் சைத்தன்யா வந்து என்ன பண்றாரு அப்படின்ற ஃபுல் கதை இங்க நெரேட் ஆகும், ரைட்? அவர் என்னெல்லாம் பண்றாரு, என்னெல்லாம் கிருஷ்ணரோட இது அப்படியே ரெப்ரசென்ட் ஆகும். சரிங்களா? சரி, இப்ப யாராவது ஸ்டார்ட் பண்ணுங்க படிக்கிறதுக்கு. ஹரே கிருஷ்ணா. हरे படிக்கிறேன் कृष्ण மாதாஜி. माताजी। Srila Bhaktivedanta Thakura has given a summary of this chapter in his Amrita Prabhava Bhashya. In the 14th chapter, there is a description of how Lord Chaitanya Mahaprabhu enjoyed his childhood pastimes, crawling, crying, eating dirt and giving intelligence to his mother, favoring a Brahmana guest, riding on the shoulders of two thieves and misleading them to his own house, and on the pila of being deceased, taking prasadam in the house of Hiranya and Jagadisha on the Ekadasi day. The chapter further describes how to display himself as a naughty boy, how when his mother fainted, he brought a coconut to her on his head, how he joked with girls and the same age on the banks of the Gangas, how he accepted worshipful Prabhahan Leela from Srimad Lakshmi Devi, how he sat down in a grab pit and instructed his mother in transcendental knowledge, how he left the pit on the order of his mother, and how he dealt with his father with full affections. இது படிக்கவா மாதாசி? ஒரே கிருஷ்ணா மாதாஜி. இல்ல மாதாஜி, நம்ம நேரா டெக்ஸ்ட்டுக்கு தானே போயிடுவோம். ஹரே ஓகே கிருஷ்ணா. மாதாஜி. ஒரே நிமிஷம் பிரபு, லெட் மீ ஜஸ்ட் குவிக்லி. ஓகே, இது வந்து என்னன்னா சம்மரி கொடுப்பாங்க. இப்போ வந்து ஹிரண்யா அண்ட் ஜெகதீஷா எல்லாரும் பேப்பர் பேனா வச்சுக்கோங்க. ஏன்னா இங்க வர கேரக்டர்ஸ் எல்லாம் யாரு அப்படின்னு நம்ம என்ஜாய் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் நீங்க அதை ரிலேட் பண்ணாதான் புரியும். ஹிரண்யா அண்ட் ஜெகதீஷா வந்து நம்மளோட கிருஷ்ணா புக்ல ஞாபகம் இருக்கா? கிருஷ்ணா பலராமன் ஒரு நாள் யாரு தெரியுமா? ஹிரண்யா அந்த அரக்கன் தான் மாதாஜி. அரக்கனா மாதாஜி? இல்ல ஹிரண்ய கஷ்பு இல்ல. இவர் ரெண்டு பேர் வந்து யாருன்னா, இவங்க வந்து பசின்னு சொல்றச்சே யார்கிட்டயோ போய் கேட்பாங்களே சாப்பாடு. யார்கிட்ட?
பிராமணர் கட்ட பிராமணர் கிட்ட. அதுக்கும் இதுக்கும் ஒரு லிங்க் இருக்கும் இந்த ஸ்டோரியில. அது என்ன லிங்க் நம்ம படிக்கிறச்சே பார்க்கலாம். சரிங்களா? அது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம போலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. அவ்வளோ நல்லவங்க. அதாவது அம்மா வந்து பெயிண்ட் ஆயிட்டா தேங்காய்லாம் கொண்டு வருவாரு ஹெல்ப் பண்றதுக்கு. அந்த மாதிரி அந்த லெவலுக்கு வந்து அவர்தும் சுட்டித்தனமான பாஸ்ட் டைம்ஸ் இருந்துச்சுன்றத நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. கதஞ்சனா ஸ்மிருதே யஸ்மின் துஷ்கரம் சுகர ஓகே சான்ஸ்கிரிட் சாரி. கதாஞ்சன ஸ்மிருதே அஸ்மின் துஷ்கரம் ரம்பவே விஸ்மிருதே விபரீதம் ஸ்யா ஸ்ரீ சைத்தன்யம் நமாமியம். ஹரே கிருஷ்ணா कथं மாதாஜி. जनस्मृते यस्मिन् दुष्करं सुकरं भवेत् विस्मृते विपरीतं स्यात् श्रीचैतन्यं नमामि तम्. செய்வதற்கு மிக கடினமான காரியங்கள் கூட சைதன்ய மகாபிரபுவை எப்படியாவது நினைவு கூர்வதால் மிக எளிதாக நிறைவேற்றப்படுகின்றன. ஆனால் அவரை நினைக்காவிடில் எளிமையான விஷயங்கள் கூட கடினமாகி விடுகின்றன. அந்த ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவிற்கு நான் எனது மரியாதை கலந்த வணக்கங்களை அர்ப்பணிக்கின்றேன். பொருளுரை. ஸ்ரீல பிரபோதானந்த சரஸ்வதி தமது நூலான சைத்தன்ய சந்திராமிருதத்தில் கூறுகிறார், பகவானிடமிருந்து சிறிய கருணையை பெற்றவன் மாபெரும் பண்டிதர்களாலும் தத்துவ அறிஞர்களாலும் விரும்பக்கூடிய முக்தியை கூட கண்டு கொள்ளாத அளவிற்கு உயர்ந்த நிலையை அடைகிறான். மேலும் சைத்தன்ய மகாபிரபுவின் பக்தன் சுவர்க்கலோகங்களில் வசிப்பதை ஆகாய பூக்களாக கருதுகிறான். அவனுடைய புலன்கள் பல பிடுங்கப்பட்ட பாம்புகளைப் போல இருப்பதால் அவன் அஷ்டாங்க யோக சக்தியின் பக்குவ நிலையை தாண்டி செல்கிறான். விஷப்பல் இருக்கும் காரணத்தினால் பாம்பு ஓர் அச்சமூட்டக்கூடிய பயங்கரமான பிராணியாக உள்ளது. ஆனால் அதன் பல்லை பிடுங்கிவிட்டால் அந்த பாம்பின் தோற்றம் அச்சத்தை கொடுப்பதில்லை. யோக கொள்கைகள் புலன்களை கட்டுப்படுத்துவதற்கானவை. ஆனால் பகவானின் தொண்டில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள ஒருவனின் புலன்கள் பாம்புகளை போன்று அபாயகரமாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இவை ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் பரிசுகளாகும். சைத்தன்ய மகாபிரபுவை நினைத்தால் கடினமான விஷயங்களை கூட எளிதாக புரிந்து கொள்ளலாம் என்பதையும், அவரை மறந்தால் எளிமையான விஷயங்களை புரிந்து கொள்வதும் கூட மிக கடினமாகிவிடும் என்பதையும் ஹரிபக்த விலாசம் உறுதி செய்கிறது. நாங்கள் இதனை நேரில் காண்கிறோம். பொதுமக்களின் கண்களில் மிகப்பெரிய விஞ்ஞானிகளாக இருப்பவர்களால் கூட உயர் உயிரியிலிருந்து தோன்றுகிறது என்னும் மிக எளிமையான கருத்தினை புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஏனெனில் அவர்களிடம் சைத்தன்ய மகாபிரபுவின் கருணை இல்லை. உயிரானது ஜடத்திலிருந்து வருகிறது என்னும் கொள்கையை அவர்களால் உண்மையென நிரூபிக்க இயலாவிடினும் அப்போதும் அவர்கள் தங்களது தவறான அறிவினை தக்க வைத்துக் கொள்கின்றனர். எனவே நவீன நாகரிகம் இந்த தவறான விஞ்ஞான கொள்கையின் அடிப்படையில் முன்னேறி பிரச்சனைகளையே உருவாக்குகிறது. பிரச்சனை உருவான பின்னர் இந்த பெயரளவு விஞ்ஞானிகள் அதற்கு தீர்வையும் கொடுக்க வேண்டியுள்ளது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் பால்ய லீலைகளை விளக்குவதற்காக ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரத்தின் ஆசிரியர் அவரிடம் தஞ்சமடைகிறார். ஏனெனில் அத்தகு தெய்வீக இலக்கியங்களை மன அனுமானத்தினால் எழுத இயலாது. பரமபுருஷ பகவானை பற்றி எழுதுபவன் பகவானால் விசேஷ கருணை அளிக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும். வெறும் ஏட்டுக்கல்வியினை அடிப்படையாக கொண்டு அத்தகு இலக்கியங்களை எழுதுதல் சாத்தியமல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ என்ன ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டேட்மெண்ட்னா, சைத்தன்யாவை பத்தி நினைச்சா கஷ்டமான திங்ஸ் ஈஸி ஆகும், ஆனா மறந்தா ஈஸி திங்ஸ் கூட கஷ்டம் ஆகும் அப்படின்னு. இப்போ நம்ம எதுக்கு சொல்றோம்னா, நீங்க எல்லாம் சொல்வீங்க இதெல்லாம் சயின்ஸ்ல ப்ரூவ் ஆகுதா, மாடர்ன் சிவிலைசேஷன் மேட்டர்ன்னு சொல்லலன்னு. இப்போ நம்ம மாடர்ன் சிவிலைசேஷன் கிருஷ்ணர் சைத்தன்யாலாம் இருக்கட்டும், ஆனா நிறைய பேர் அடிக்கடி பிரேம மாதாஜி சொல்லுவாங்க, கன்வின்ஸ் பண்றது கஷ்டமா இருக்கு மாதாஜி. ஏன்னா நீங்க முட்டாள்களை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவீங்கன்னு. ஏன்னா அதனாலதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா கொஞ்சம் புத்திசாலித்தனம் இருந்தாலும் அவங்க புரிஞ்சுப்பாங்க. சின்ன எக்ஸாம்பிள் ஐன் ஸ்டீவன்சன், ரைட்? இவர் யாரு அப்படின்னா ஐன் ஸ்டீவன்சன் இந்த மாதிரி இஸ் a சயின்டிஸ்ட், கனடியன் சயின்டிஸ்ட். அவர் என்ன ரிசர்ச் பண்ணாரு? அவர் இந்த மாதிரி நம்மளோட ரீஇன்கார்னேஷன் பத்தி இது ஏன் ரிசர்ச் பண்ணாரு?
இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து பர்த் மார்க் இருக்கு, ஃபியர்ஸ் இருக்கு, ஃபோபியான்றது ஃபியர். இதெல்லாம் ஏன் வருதுன்னு இந்த டாபிக்கே வந்து யாராவது பேசினா என்ன சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல விடுங்க, ஃபாரின்ல லூசா நீ சயின்ஸே, ஏன்னா இஸ் அ சயின்டிஸ்ட், பிஹெச்டி ஒண்டி இல்லாம இஸ் ஆல்சோ மெடிக்கல் டாக்டர் பை ப்ரொஃபஷன், இஸ் அ சைக்கியாட்ரிஸ்ட். நினைச்சு பாருங்க, இந்த ரெண்டு காம்பினேஷன்ல இருந்து ஒரு ரீஇன்கார்னேஷன், அது ரீஇன்கார்னேஷன்னா மறுபிறவி இல்ல பூர்வ ஜென்ம பிறவி இப்படி எல்லாம் பேசினா என்ன நினைப்பாங்க, ரைட்? அப்படி இருந்தும் அவர் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு எக்கச்சக்கமா. இது ஏன் நான் எடுக்கிறேன்னா, இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம பழைய புராணத்துலதான் சொல்றாங்க இதெல்லாம் மைத்தாலஜி அப்படின்னா, அது உண்மையா இருந்தா ஏன் இவர் வந்து இந்த மாதிரி ஒரு ரிசர்ச் பண்ணுவார்? இவர் ரொம்ப பழைய காலத்து அவர் கூட இல்ல. இப்போ ரீசெண்டா என்ன சொல்றது, 1967 1967ன்னா நிறைய பேர் பிறந்திருப்பீங்க கரெக்டா? 1967ல ஹரே கிருஷ்ணா. Yes, Mataji. Yes, ஸோ Mataji. 1967ல தான் இவரோட ரிசர்ச்சே ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் அவர் என்னன்னா மெடிசன் அதாவது சைக்கலாஜிக்கல் மெடிசன்ஸ் பத்தி அவ்வளோ எக்ஸ்பர்ட். அப்படி இருக்கிறச்சே அவர் இந்த மாதிரி பண்ணாரு அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப கிளியரா தெரியும். ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி வந்து பசங்க எப்படி ஞாபகம் வருது அவங்களுக்கு, வளர வளர மறக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய வந்து அவர் வந்து சின்ன குழந்தைங்களை வச்சு அவர் பண்ண ஆரம்பிச்சாரு. அப்பனா இது வந்து நம்ம ஊர்ல நம்ம வேதங்கள்ல சொல்லி இருக்குன்னு இல்ல, அந்த ஊர்லயும் பண்ணிட்டு இருந்தாங்க, ஜஸ்ட் நம்மளுக்கு தெரியல, அதுதான் விஷயம். ஏன்னா நிறைய பேர் எதுக்கு நான் ஃபாரினர் பேர் எடுத்தேன்னா, நிறைய பேர் நம்ம வந்து சைத்தன்யா இல்ல மாதவாச்சாரியா ராமானுஜர்னா அதெல்லாம் யார் நம்பா அப்படின்வாங்க. சோ அவங்களுக்கு ஒரு சயின்டிஸ்ட் பேர் தேவை. சரி இது விடுங்க, நம்ம பாட்டி தாத்தா காலத்துல இருந்து நம்மளோட ஐன்ஸ்டைன் அவரும் நிறைய ரிசர்ச் பண்ணிருக்காரு, அவரே சொல்லியிருக்காரு வேதங்கள் பத்தி எல்லாம், ரைட்? சரி அந்த ரெண்டுமே விடுங்க. சயின்டிஸ்ட் மகாத்மா காந்தி, ரைட், அவரும் என்ன சொல்லியிருக்காரு, கீதா இஸ் லைக் மை மதர். சோ எதுக்கு சொல்றேன்னா, கிருஷ்ணர் இருக்காருன்றத வந்து நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க, புத்திசாலிங்கள். அத உணரல அப்படின்னா நம்ம தான் இருக்கிறதுலே முட்டாளு அப்படின்றத நம்மளே கன்க்ளூட் பண்ணிக்கலாம். சோ இது ஏன் சொல்றாங்கன்னா, இப்ப வந்து என்ன பிரபு கொஞ்சம் இருக்குங்க, அந்த அதுக்கு முன்னாடி ஓகே. ஸோ பேசிக்கலி என்னன்னா தேங்க்ஸ் பிரபு. ஸோ இவர் நம்ம ஷீலா பிரபோதானந்தா சரஸ்வதி என்ன சொல்றாருன்னா, கொஞ்சோண்டு கிருஷ்ணருக்கு, அதாவது கொஞ்சம் கிருஷ்ணர் கொஞ்சம் அருள் கிடைச்சா கூட என்னன்னா அவருக்கு வந்து லிபரேஷனே கேட்க மாட்டாங்க. ஏன்னா லிபரேஷன்ன்றது வந்து நம்ம பார்த்திருப்போம், நம்மளோட பில்வமங்கல டாக்கூர் அவர் வந்து வெளியிலேயே நிக்குமா, கை கட்டிட்டு வா அப்படின்னு, மோட்சமா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து மிஸ்டிக் யோகிஸ் ஆசைப்படுறது எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த இதெல்லாம் வந்து வேஸ்ட். அதாவது யாரோ ஒருத்தங்க, இது நிஜமான கதை, 20 வருஷம் பிராக்டிஸ் பண்ணி தண்ணியில நடந்தாங்க. அப்போ வந்து ஒரு டிவோட்டி, சீனியர் டிவோட்டி கேட்டதுக்கு அவர் என்ன பண்ணா, 20 ரூபாய் கொடுத்தா நான் வந்து கிராஸே பண்ணிடுவேனே ஒரு போட்டை வச்சு, இதையே நான் 20 வருஷம் பிராக்டிஸ் பண்ணும். அந்த லாஜிக்கும் கரெக்ட் தானே. இது பண்ணி என்ன பண்ண போறோம், ஒரு 10 பேர்கிட்ட அட்ராக்ஷனும் அட்மிரேஷன் வரும். பட் இதை வச்சு என்ன ஏதாவது பண்ண முடியுமா, எந்த விதமான லாபமும் இருக்கா, எதுவுமே இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே. சோ இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம், சரிங்களா? டெட் சீல வந்து அப்படியே ஃப்ளோட் பண்ணலாம் மாதாஜி. ஃப்ளோட்டே இல்ல, தே கேன் வாக், நடக்குது. மிஸ்டிக் பவர். ஆமா, தே கேன் வாக். ஆமா, மிஸ்டிக் பவர். இது ரொம்ப இப்போ சாய்பாபா ஆல்சோ ஹேஸ் லாட் ஆஃப் மிஸ்டிக் பவர்ஸ். நீங்க பாத்தீங்கன்னா he will give booty, he can raise the body. so mystic powers ன்றது வேற, இட்ஸ் லைக் யோகா சக்திகள், ரைட்? சோ யாரோ ஒருத்தர் கேட்டாரு பிரபுபாத் கிட்ட, உங்களால இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு. அப்புறம் பிரபுபாத் சொன்னாங்க, நான் கிருஷ்ணரையே கொடுக்குறேனே, ரைட்? அதை விட என்ன பண்ணணும், ரைட்? so that's the biggest power which anybody needs. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். जय जय श्री चैतन्य जय नित्यानंदा, जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா. Jaya Jaya जय श्री चैतन्य जय नित्यानंद Jaya Jaya ஸ்டார்ட் Hare பண்ணுங்க. Krishna. ஹரே கிருஷ்ணா. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Translation: all glories to Lord Chaitanya Mahaprabhu, Nityananda Prabhu, Advaita Prabhu and all the devotees of Lord Chaitanya. Hare Krishna. प्रभुर कैलई जन्म लीला सूरत्रा, यशोदा नंदना एचे हैला सचिपुत्रा. பிரபுர கையிலே ஜன்மலீலா சூத்ர
யசோதா நந்தன ஜெய்சே கைலசசி புத்ரா. அன்னை யசோதையின் மகனான கிருஷ்ணர் எவ்வாறு தோன்றினாரோ அவ்வாறே அன்னை சச்சியின் மகனாக தோன்றிய ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் ஜன்ம லீலையினை நான் சுருக்கமாக எடுத்துரைத்தேன். பொருளுரை: அன்னை யசோதையின் மகனான பகவான் கிருஷ்ணர் அன்னை சச்சியின் மகனான ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவாக மீண்டும் அவதரித்தார் என்னும் இந்த கருத்தினை ஸ்ரீல நரோத்தமதாச தாகூர் உறுதி செய்கிறார். பிரஜேந்திர நந்தன ஜெய் ஜெயி சசி சூத கைலசேயி பலராம கைல நிதாயி. அன்னை யசோதைக்கும் நந்த மகாராஜருக்கும் மகனாக இருந்தவர் சச்சியின் மகனாக தோன்றியுள்ளார். பலராமர் நித்யானந்த பிரபுவாக தோன்றியுள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாங்க அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுது. இவங்க எல்லாம் என்ன கேரக்டர்ஸ், கிருஷ்ணா வந்து இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. संक्षेप कहिले जन्म लीला अनुक्रमा एवे कही बाल्य लीला सूत्रेर गणना. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. संकेशपे कहिले जन्म लीला अनुक्रम ये बेगी बाल्य लीला सूत्रेरे गणना. அவருடைய ஜன்ம லீலைகளை நான் ஏற்கனவே வரிசை கிரமமாக சுருக்கமாக உரைத்தேன். தற்போது அவரது பால்ய லீலைகளின் சுருக்கத்தினை வழங்குகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாருன்னா, நான் ஆல்ரெடி வந்து பேசிட்டேன், அதாவது பர்த்ல அந்த ஆர்டர்ல என்னெல்லாம் நடந்துச்சுன்னு. இப்ப வந்து பால்ய லீலை, அதாவது குட்டி குழந்தையா இருக்கச்சே அவர் அழுதாரு, அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இப்ப வந்து அவர் சின்ன வயசுல என்ன பண்றாருன்றத பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. வந்தே சைதன்ய कृष्णस्य बाल्यां लीला मनोहरां लौकिकीमपि तामीशा चेष्टया वलितान्तराम्. हरे कृष्ण. वन्दे चैतन्य कृष्णस्य बाल्यलीला मनोहरां लौकिकम् अभिधामीश चेष्टया वलितान्तराम्. சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணரேயான பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் பால்ய லீலைகளுக்கு நான் எனது மரியாதை கலந்த வணக்கங்களை அர்ப்பணிக்கின்றேன். அத்தகைய லீலைகள் ஒரு சாதாரண குழந்தையின் செயல்களைப் போல தோன்றினாலும் அவை பரமபுருஷ பகவானின் பல்வேறு லீலைகளாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். பொருளுரை: இக்கூற்று பகவத்கீதையில் 9.11 பின்வருமாறு உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவஜானந்தி மாமூடா மானுஷிம் தனும் ஆசிரித்தம் பரம்பாவம் அஜானந்தோ மமபூத்த மகேஸ்வரம். மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். தமது லீலைகளை அரங்கேற்றுவதற்காக பரமபுருஷ பகவான் இந்த லோகத்தில் அல்லது இந்த பிரபஞ்சத்தினுள் சாதாரண மனிதன் அல்லது மனித குழந்தையை போன்று தோன்றுகிறார். இருந்தும் முழுமுதற் கடவுள் என்னும் தமது உயர் தன்மையினை அவர் தக்க வைத்துக் கொள்கிறார். பகவான் கிருஷ்ணர் ஒரு மனித குழந்தையை போல் தோன்றினார். ஆனால் அவர் தமது பால்ய பருவத்தில் நிகழ்த்திய அரக்கி பூதனையை கொள்ளுதல், கோவர்தன மலையை தூக்குதல் முதலிய அசாதாரணமான செயல்கள் ஒரு சாதாரணமான குழந்தையின் செயல்கள் அல்ல. அது போலவே இந்த அத்தியாயத்தில் விளக்கப்பட உள்ள ஸ்ரீ சைத்தன்யன் லீலைகள் ஒரு சிறுவனின் செயல்களைப் போல தோன்றினாலும் அவை சாதாரண மனித குழந்தையினால் நிறைவேற்ற இயலாதபடி அசாதாரணமானவையாக உள்ளன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரி, சோ மியூட்ல பேசிட்டு இருந்தேன். சோ என்ன சொல்றாருன்னா, அவரோட சைல்ட்ஹுட் பாஸ்ட் டைம்ஸ் ரொம்ப அட்ராக்டிவ். எதுக்குன்னா, அவர் குழந்தையா இருக்கச்சே வந்து அவரோட பாஸ்ட் டைம்ஸ் பார்த்தோம். அதே மாதிரி கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா 15வது நாளே பூத்தனாவது பார்த்துட்டோம். அதே மாதிரி அவர் 6 வயசுல வந்து நம்ம கோவர்தன் கிரிதாரி என்ற பேர் அதுக்குதான் வந்துச்சு, அதை தூக்குறது, இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ரைட்? இதெல்லாம் ஒரு நார்மலா ஒரு சின்ன குழந்தையால பண்ண முடியற விஷயமே இல்லை. இப்போ வந்து ஒரு செட் ஆஃப் சில்ட்ரன் ரொம்ப ஸ்மார்ட் அப்படின்னு சொல்றாங்க, கிஃப்டட் சில்ட்ரன். அவங்க கூட இந்த மாதிரி பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் பண்ண மாதிரி இல்லை அப்படின்னு. அதனால இந்த பாஸ்ட் டைம்ஸ் வந்து
இதுல இருந்தாலும் இத வந்து சின்ன குழந்தை ரொம்ப அன்காமன் பாஸ்ட் டைம் சொல்லிதான் சொல்றாரு. ஏன்னா எல்லாமே பண்ண முடியாது, ரைட்? அதனால வந்து ஒரு எதெல்லாம் பண்ண முடியாத நார்மல் குழந்தைங்களோ அதை ஒண்டிதான் லிஸ்ட் பண்ணிருப்பாங்க. ஏன்னா அதுதான் நம்மளுக்கு காட்டுறாங்க. ஆனா இது இருந்தும் இது உண்மை இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். बाल्यालीलाय आगे प्रभुरा उत्थान सायना पीता ओके सॉरी बाल्यलीलाय आगे प्रभुरा उत्थान शयना पीता माताय देखैला चीना चरणा. हरे कृष्ण. लीलायागे प्रभुरा उत्थान शयना पीता मात्या तेकेला Chainak Karana. Translation. In his first childhood pastimes, the Lord turned upside down while lying on his bed. His parents are the marks of his lotus feet. Perfect. The word Uttana is also used to mean lying down on the bed fast upwards or lying down flat on the bed. In some readings, the word is Uttana, which means standing up. In his childhood pastimes, the Lord tried to catch the ball and stand up. But as an ordinary child falls down, so the Lord also fell down and again took to lying on his bed. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. ரெண்டு இம்பார்ட்டன்ட் விஷயம். ஒன்று வந்து நார்மல் குழந்தைங்க பண்ற மாதிரி இவரும் விழுறாரு எந்திரிக்கிறாரு. ஏன்னா ஒரு நார்மல் சின்ன குழந்தைங்க பண்ற மாதிரி. அதுக்கு அர்த்தம் இவங்களும் நம்மள மாதிரி இல்ல, ஐ மீன் நம்மள மாதிரி ஹியூமன் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. நான் சொல்ற ஸ்டாண்டர்ட் ஈஷோபனிஷத் 8th மந்த்ரா சபரியகா சுக்ரமகாரம் அவ்ரணம் யஷ்னா விதம் சுத்தம பாப வித்யம் கவி மனிஷி பரிபூ ஸ்வயம் பூயாதா தத்ரதோ அர்த்தான் வியாததா சாஸ்வதீவ்யா சமாபிய. ஹரே கிருஷ்ணா. சோ என்னன்னா பரியகா சுக்ரம். சோ அவர் உடம்பு வந்து வெயின்ஸ் நரம்பு இது நம்மள மாதிரி பண்ணல. அவர் வந்து என்ன நம்மள மாதிரி ஆர்டினரி பர்சன்ல அதான் சொல்றாங்க. அபஜானந்தி மாமூடா ஆஷ்ரம் தன்னும் ஆஷ்ர பரம்பாவம் அவானந்தோ மம பூத மகேஸ்வரம். என்னோட உடம்பு வந்து எல்லாம் பஞ்சபூதங்கள்ல நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லைன்னு ஈஷோபனிஷத்துல சொல்றாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இவரும் அந்த மாதிரி நார்மல் சைல்ட்ஹுட் பாஸ்ட் டைம்ஸ் நார்மல் குழந்தை பண்ற மாதிரி தான் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்காரு. ஹரே கிருஷ்ணா. இன்னொண்டி எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க, சாஸ்திரங்கள் வந்து வரப்போற ஆண்டவனையும் வந்த ஆண்டவனை பத்தியும் சொல்லுவாங்க. சாஸ்திரத்துல இல்லைன்னா அந்த பர்சன் ஆண்டவனா இருக்க முடியாது. பவர்ஃபுல் சித்தியா இருக்கலாம், ஆண்டவனோட டிவோட்டியா இருக்கலாம், பட் ஆண்டவனா இருக்க சான்ஸே இல்லை. ரெஃபரன்ஸ் இல்லாத ஒருத்தர் கூட ஆண்டவனா இருக்க சான்ஸே இல்லை. ஹரே கிருஷ்ணா. गृहे द्विजन देखी गृहे द्विजन देखी लघु पद चिता ताहे शोभे ध्वजा ब्रिजा शाकाचर मीना. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. गृहे द्विजन देखी लघु पद चिह्ना ताहे शोभे ध्वजा वज्रा शंख चक्र मीना. மகாபிரபு நடப்பதற்கு முயன்ற போது பகவான் விஷ்ணுவின் பாத சின்னங்களான கொடி, வஜ்ரம், சங்கு, சக்கரம், மீன் ஆகியவை மகாபிரபுவின் சிறிய பாதச்சுவடுகளில் காணப்பட்டன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து குப்புற படுக்கறச்சையும் தெரிஞ்சிச்சு, நடக்கறச்சே ரொம்ப விசிபிளா இருந்துச்சு. அதனால பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் யாருக்குமே வந்து இயற்கை மரணம் இருக்காது. பாத்தீங்கன்னா இயற்கை செயற்கை ரெண்டுமே இருக்காது. மாதவேந்திர புரியும் சரி, ராமானுஜாச்சாரியும் பாருங்க, ராமானுஜாச்சாரி அப்படியே செல்ல மாதிரி ஆயிட்டாரு, ரைட்? அந்த மாதிரி இவர் நித்யானந்த பிரபு அந்த சைத்தன்யா பிரபு ரெண்டு பேருமே வந்து அந்த கோயிலுக்குள்ள போய் மறைஞ்சிட்டு மறைந்துட்டாங்க. சோ இவங்களுக்கு எல்லாமே வந்து டிஃப்ரெண்டா இருக்கும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. பெருசா சின்னதா அப்புறம் ஸ்மால் ஓகே. பெருசு வந்தா சொல்லுங்க, அது வரைக்கும் படிக்கலாம். தேஹியா தோஹாரா சித்தே ஜன்மலிய விஸ்மயா காரபத சியாகரே நாபாய நிச்சயா. ஹரே கிருஷ்ணா. தேஹிய தோஹார சித்தே ஜன்மில விஸ்மயா காரபத சிக்னகரே நாபாய நிச்சய. அவரது தாய் தந்தையர் இவ்வெல்லா சின்னங்களையும் கண்டபோது
இந்த பாத சுவடுகள் யாருடையவை என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த சம்பவங்கள் தங்களது வீட்டில் எவ்வாறு சாத்தியம் என்பதை புரிந்து கொள்ள இயலாமல் அவர்கள் ஆச்சரியத்திற்கு உள்ளாயினர். ஹரே கிருஷ்ண மாதா. தங்க சக்கரம் கதாலாம் எப்படிடா யாரோட பாதம்டா அப்படின்னு நினைச்சாரு. ஏன்னா நேச்சுரல்ல நம்ம வீட்லயே ஒரு கிருஷ்ணர் பாதம், நம்ம போடுற ஃபேக் பாதம் இல்லாம, அதாவது நம்ம போடுறது கிருஷ்ணர் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிற கிருஷ்ணர் பாதம், அதுல கிருஷ்ணர் வருவாரு. ஆனா இந்த நிஜமாவே ஒரு பாதங்கள் இருக்கு, அது இதெல்லாம் இருக்குன்னா என்ன அப்படின்னு அவங்களுக்கு ஆச்சரியம். ஹரே கிருஷ்ணன். मिश्र काही बालगोपाल आचे शील सांगे ते हो मूर्ती हाना गारे खेले जानी रागे. हरे कृष्ण. मिश्र कागे पाला गोपाल आचे शीला शंके देखो मूर्ति ஞாகா காரே கேலே ஞானி ரங்கே. ஜெகநாத மிஸ்ரர் கூறினார், பாலகோபால சாலக்கிராம சிலாவுடன் வீற்றுள்ளார். அவர் ஒரு குழந்தையின் ரூபத்தை ஏற்று இந்த அறையினுள் விளையாடுகிறார். பொருளுரை: மரம், கல் அல்லது வேறு பொருட்களிலிருந்து பகவானின் ரூபம் செதுக்கப்படும் போது அதில் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் வீற்றுள்ளார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். யதார்த்தமாக யோசித்தால் கூட எல்லா பௌதீக மூலக்கூறுகளும் பகவானுடைய சக்தியின் விரிவுகளே என்பதை புரிந்து கொள்ள முடியும். பரமபுருஷ பகவானின் சக்தியானது அவரது தனிப்பட்ட உடலிலிருந்து வேறுபட்டதல்ல என்பதால் பகவான் அவரது சக்தியில் எப்போதும் வீற்றுள்ளார். தமது பக்தனின் தீவிரமான விருப்பத்தின் அடிப்படையில் அவர் தம்மை வெளிப்படுத்துகிறார். பகவான் மிக உயர்ந்த சக்திகளை கொண்டுள்ளார் என்பதால் அவர் தம்மை தமது சக்திகளின் மூலமாக வெளிப்படுத்த இயலும் என்பது நியாயமானதாகும். விக்கிரக வழிபாடு அல்லது சாலக்கிராம வழிபாடு என்பது சிலையை வழிபடுவது அன்று. தூய பக்தனின் இல்லத்தில் உள்ள பகவானின் விக்கிரகத்தினால் அந்த தெய்வீகமான மூலப்புருஷர் எவ்வாறு செயல்படுவாரோ அதே போன்று செயல்பட முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ ஜெகநாத் மிஸ்ரா என்ன நினைக்கிறாருன்னா, கிருஷ்ணர் தான் கண்டிப்பா. இதுதான் டிஃபரன்ஸ். நம்பிக்கை. நம்ம எல்லாம் சந்தேகப்படுவோம், யார் தான் வந்தா, பக்கத்து வீட்டுக்காரனா இல்ல இது பூனையா எலிக்காலா அதே மாதிரி இருக்கேன்னு. ஆனா அவர் என்ன கான்பிடண்டா இருக்காருன்னா, அவர் கிருஷ்ணர் அதாவது அவர் வச்சிருக்கிற சாலிகிராம் சிலை கிருஷ்ணர் தான்ன்றத அவ்வளவு நல்லா நம்பினார். ரைட். அதுக்குதான் அச்ச வைக்கிறாரா. 8 எலிமெண்ட்ஸ். சாலிகிராம் சிவமும் டேட்டியும் ஒண்ணுதான். இது நேபாள் அந்த இடத்துல கிடைக்கிறது. இது கல்லா மாதிரி இருந்தாலும் அது அச்சு கிருஷ்ணர் தான் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ இது சாலிகிராம் சிலையில இருந்து கிருஷ்ணர் விளையாடுறாரு அப்படின்னு நினைக்கிறாரு. பிரபு இதோட நிறுத்திக்கலாம். சாலிகிராம் சிலை பத்தி நான் ஒரு லைன் சொல்லிட்டு முடிகிறேன். இப்போ சாலிகிராம் சிலை என்னன்னா, தார்வேஸ்வரி மேம் சொன்னாங்க, இனிஷியேஷன் அப்போ எல்லாருக்குள்ள ஒரு கதை இருக்கும்னு. அந்த கதை எந்த சாலிகிராம் கதை, அந்த ஞாபகம் இருந்தா நீங்க நாளை காலையில கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். அதோட நான் முடிச்சுக்கிறேன். வாஞ்ச கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபியைவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. பத்மா மாதாஜி, உங்க கதையை நான் இன்னும் சொல்லல. ஈவினிங் கிளாஸ் முடிஞ்ச டைம் இருந்தா, இல்லைன்னா நாளை காலையில உங்களோட டவுட் கிளாரிஃபை பண்றேன். தேங்க்யூ மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 5 o'clock வாங்க. இப்பவுமே நான் சொல்லிடுறேன், பக்தி சாஸ்திரி கிளாஸ்ல வீடியோ ஆன் பண்ணணும். இட்ஸ் a சீரியஸ் கிளாஸ். எல்லாரும் வீடியோ தயவு செஞ்சு ஆன் பண்ணுங்க. சோ மேக்கப் போட்டுட்டு வரணும்னா வாங்கிக்கோங்க. பேனா பேப்பரோட உட்காந்து கேளுங்க. தூங்கிட்டு கேட்கறேன், கதை கேட்கறேன்னா இட்ஸ் நாட் ஸ்டோரி புக் செஷன். பக்தி சாஸ்திரி வெரி சீரியஸ் செஷன். ரிப்பீட் பண்ற ஸ்டூடெண்ட்ஸும் வீடியோ ஆன் பண்ணுங்க. சரிங்களா? என்ன மாதிரி டவுட் உங்களுக்கு? எத்தனை மணிக்குன்னு கேட்டேன். 5 o'clock. ஸ்பெஷல் கிளாஸ்